This could be us. So back to what I was saying. Could be us. வெல்கம் டு ஜிகே பிரஸ் Parrot Beak Aseel ஃபார்ம். என்ன ஜிகே வெறும் பாக்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்குங்க. இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் அது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பேட்ச் இருக்குதுங்க. ஸோ கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட்டும் வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டேப்லெட் வந்து ரொம்ப ரேரான டேப்லெட்டுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 விதமான டேப்லெட் வந்து நம்ம பாக்ஸில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு 4 சிக்ஸ்க்கான பாக்ஸுங்க இது. ஸோ நல்லா அந்த அளவுக்கு பெருசாக ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக வசதியாக இருக்கும். சிக்ஸ்க்கு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய பாக்ஸாக போட்டிங்கன்னா நல்லாவே ஃப்ரீயாக இருக்குங்க சிக்ஸு. இதில் நம்ம ஒரு 7 சிக்ஸ் போட போகிறோம். சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மாதம் ஆகுதுங்க. ஸோ சிக்ஸு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ 7 சிக்ஸில் இருக்கிறத பார்த்திங்கன்னா எல்லாமே கீரி டைப் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 7 சிக்ஸ் இருக்குதுங்க. இதில் உச்சிப்பூவும் இருக்குதுங்க. செங்கேரி பார்க்கலாம், கருங்கேரி பார்க்கலாம், வெள்ளைக்கீரி பார்க்கலாம், நூலான் பார்க்கலாங்க. இந்த மாதிரி சந்தன கலரில் ஒன்று பார்க்கலாங்க. டோட்டலாக இதில் பார்த்திங்கன்னா 7 சிக்ஸ் இருக்குதுங்க. இது எந்த ஏரியா போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை தாங்க. நம்ம புதுக்கோட்டை தாங்க போகுது. 2 பார்சலுமே ஒரே ஆள் தாங்க. 11 சிக்ஸுமே வந்து ஒரே ஆள் தாங்க எடுத்திருக்காங்க. டோட்டலாக பல்க் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம முன்ன பண்ண தாங்க கொடுத்துருக்கோம். பெரிய ரேட்லாம் இல்லைங்க. ஸோ அடுத்ததாக இந்த 4 சிக்ஸ் தாங்க நம்ம அவருக்கு கொடுத்துருக்கிறது. ஒயிட்டில் 3ங்க, ஒரு பொன்றான் மாதிரி ஒன்று இருக்குங்க. ஸோ ஒயிட்டில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு அட்டகாசமான வால் டைப்புங்க இது. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்து ஒரு 20 டேஸ் பக்கம் ஆயிடுச்சிங்க. ஸோ நம்மகிட்டே நல்லா வளர்ந்துருச்சுங்க சிக்ஸ். அவங்க கொஞ்சம் வெளியில் இருக்குன்னாங்க, பார்சல் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் ஸோ ஃபுல் பேமெண்ட் நமக்கு பேசினப்போ அமுச்சு விட்டாங்க. ஸோ ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதாங்க. ஸோ பார்சலும் நம்ம கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் தாங்க இப்போ வீடியோ வந்து போட முடியுதுங்க. ஸோ கொஞ்சம்லாம் பிஸியாக இருந்தனால கொஞ்சம் வீடியோஸ் போட முடியலைங்க. ஸோ ஸ்டிக்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குவாலிட்டி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் புதுக்கோட்டை அப்படி இருந்தால் எனக்கு ஒரு புதுக்கோட்டை அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிக்ஸ் என்ன தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. எல்லா விதமான கலர்ஸ்லையும் எல்லா ஹேஜ்லேயும் நம்மகிட்ட இருக்குங்க. பட்டா, ஃபீமேல், ப்ரீடிங், சேவல். இந்த பார்சல் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னா லாரியில் தாங்க நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ லாரியில் நம்ம பார்சல் வச்சு வச்சுங்க. டாடா பை பாய்.